சார் லக்ஷ்மி இஸ் ஹியர் சார். பிரசன்ட் சார். பிரசன்ட். சும்மா எல்லாரும் லக்ஷ்மி லக்ஷ்மின்னு சொல்லாதீங்க. ஐ எம் ஆல்ரைட். எனக்கு எதுவுமே இல்லை சார். நான் முடிச்சிட்டேன். எனக்கு ஃபீவர் இருந்தாலும் நான் என்னுடைய ஹோம் ஒர்க்ஸை முடிச்சுட்டு தான் சார் வந்திருக்கேன். I also have a Thailand. Okay. காய்ச்சல் மூக்கு முன்னாடி வச்ச தண்ணி நல்லாவே இருக்கு. I also hot water also I have டி. செப்பரேட்டா இருக்கணும்ல. கொள்ளனா டேப்லெட் போட சொல்லிருக்காங்க டாக்டர். So I will finishing tablet 3. இது ஹாட் வாட்டர். நான் வாய் வச்சு குடிச்சிட்டேன். எனக்கு ஃபீவர் இல்லைன்னா நான் குடிச்சிருவேன். தீபு எனக்கு தூக்கம் வருதுடி. நான் தூங்குறேன்டி. சாரிடி தூங்குறேன்டி. எனக்கு தலைவலிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஏன் இப்படி கத்துறீங்க? இப்போ ஓகேடி கொஞ்சம் பரவாயில்லடி. நெக்ஸ்ட் ஒரு மேக்ஸா ரொம்ப ஒரு மாதிரி முடியல. பெயினா இருக்குடி.